Hi dears, welcome to Urapakkam Samayal. இப்போ நம்ம பார்க்க போற ரெசிபி என்னன்னு சொல்லிங்கன்னா நம்ம பலாப்பழம் பாயாசம் தான் பார்க்க போறோம். சோ வாங்க எப்படி பண்றது வீடியோக்குள்ள போலாம். பலாப்பழம் சீசன் நமக்கு ஸ்டார்ட் ஆகியாச்சு. சோ பலாப்பழத்தை நம்ம தேவையான அளவு வாங்கிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியா கட் பண்ணிக்கோங்க. and தேங்காவும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் பால் பிழிஞ்சு எடுக்கணும். ஜவ்வரிசி ஒரு 1/2 hour நான் ஊற வச்சிட்டு அதை நான் வேக வச்சு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி தண்ணி ஊத்தி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா டிரான்ஸ்பரண்டா ஆகுற வரைக்கும் வேக வச்சு தனியா எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வெல்லத்தை வந்து நல்லா உடைச்சி இந்த மாதிரி தூளாக்கிட்டு தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சி எடுத்து ஃபில்டர் பண்ண போகிறோம். ஏன்னா அதில் கல் மண் தூசி எல்லாம் இருக்கும் இல்லைங்களா. ஸோ அதனால் இது ஒரு பக்கம் நல்லா கரையிட்டோம். இப்போது தேங்காய் வந்து அரைச்சிட்டு நம்ம பால் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா மைய அரைச்சிட்டு நல்லா இந்த மாதிரி பிழிஞ்சிட்டு ஃபஸ்ட்டு பால் திக்கு பால் இருக்கும் இல்லைங்களா, அது தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா செகண்ட் பால் நல்லா தண்ணி சேர்த்து அதை நல்லா வடிகட்டி அதை செகண்ட் பால் தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ வெல்லம் கரைஞ்சிருச்சு நல்லா. இப்போ இதை நம்ம வடிகட்டிக்கலாம். எந்த பாத்திரத்தில் பாயசம் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், வெள்ளை கரைசல் ரெடியாக இருக்குது. கட் பண்ணி வச்சுருக்கிற பலாப்பழத்தையும் நம்ம இதுக்குள்ளே சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பாயில் பண்ணணும். நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சா அது நல்லா உங்களுக்கு அந்த வெள்ளத்தோடு சேர்ந்து வெந்து வரப்போ தான் அந்த ஸ்வீட்னஸ் அந்த டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். ஸோ வேகட்டும். இப்போ இது கூட நம்ம ஜவ்வரிசி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் உள்ளே சேர்ந்து நல்லா கலந்து விடலாம். இந்த மாதிரி ஜவ்வரிசி வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போ நல்லா இதை நம்ம கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இல்லைனா பலாப்பழம் போயிட்டு அடியில் அந்த ஃப்ளாட்டாக அப்படியே போய் பதிஞ்சு தீஞ்சிரும் உங்களுக்கு. ஸோ கருகி போயிடும். அதனால் பாட்டம் வந்து கொஞ்சம் திக்காக இருக்க பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்குது பாருங்கள். கொதிக்கிற இந்த ஸ்டேஜில் நம்ம செகண்ட் பால் எடுத்து வச்சுருக்கோம்ல, தேங்காய் பால், அதை உள்ளே சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும் அடியில். இல்லைனா அடி பிடிச்சிரும். பலாப்பழம் அடியில் போய் செட் ஆகிட்டு நமக்கு கருகி போயிடும். இப்போது தேங்காய் பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா கலந்துட்டு இது கூட நெய் ஒரு ஸ்பூன் இல்லைனா 2 ஸ்பூனுக்கு நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா நமக்கு அந்த வாசமாக இருக்கும் பாருங்கள். இது மாதிரி நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது தண்ணியாக இருக்கேன்னு பார்க்காதீங்க, கொதிச்சதுக்கப்புறம் திக்னஸ் வந்துடும். இது கூட ஏலக்காய் ஒரு 5-6 ஏலக்காய் தட்டி நல்லா தோலோடையோ இல்லை உங்களோட பவுடர் இருந்துச்சுனாலும் போட்டுடலாம். சேர்த்து அதையும் கொதிக்க விடுங்க. இப்போ இன்னொரு பேனில் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்து கூடவே முந்திரி கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் கலர் ஆனதும் திராட்சை இருக்கு இல்லையா, கிஸ்மிஸ், அதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதும் கிஸ்மிஸ் கொஞ்சம் நல்லா அந்த பபிள்ஸ் நல்லா ஃப்ளஃபியாக வரும்ல, அந்த மாதிரி ஆனதுக்கப்புறமா ஃப்ரை பண்ணி இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கருகிடாமல் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது ரெடி ஆகிருக்கு. இது நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்மளோட பாயசத்தில் ஏலக்காய் சேர்த்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டு பால் பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கோம்ல தேங்காய் பால், அதை சேர்த்து நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு அடி பிடிக்கக்கூடாது, நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்துட்டு நம்ம முந்திரி திராட்சை வறுத்து வச்சுருக்கோம்ல, அதை இதுக்குள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்துட்டு தேங்காய் பால் சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. கொதிச்சா நமக்கு அந்த டேஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு கொதி வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட பலாப்பழம் பாயசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. நான் ஹெல்த்துக்குமே அவ்வளோ ஒரு பெனிஃபிட் இருக்குது. ஸோ நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு, டேஸ்ட்டுமே இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். டாடா.